ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெம்பிள் விளாக் தான் பார்க்க போகிறேன். இந்த கோவில் திருப்பட்டூரில் இருக்குது. திருப்பட்டூரில் முக்கியமான ஃபேமஸான கோவில் ஒன்று இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. பார்க்கலாம் எத்தனை பேருக்கு இந்த கோவிலை பற்றி தெரியுதுன்னு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஃபேமஸான கோவிலுக்கு பக்கத்துலேயே இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் பேர் ஐயனார் கோவில்னு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளார தர்மசாஸ்தான்ங்கிற மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவர் உள்ளார போய் நாங்கள்லாம் சாமி கும்பிட்டு வெளில வந்துட்டோம். அங்கே இருக்க பூசாரி சொன்னால், "நீங்கள் இங்கே ஒரு தேங்காய் உடைச்சு வேண்டிக்கிட்டீங்கன்னா, நீங்கள் நினச்சது நீங்கள் வேண்டினது அத்தனையும் நடைபெறும்." அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நாங்களும் சரின்னு ஒரு தேங்காய் வாங்கி உடைச்சிட்டு வெளில வந்தோம். வெளில வந்து பார்த்தா இன்னொரு கோவிலில் உள்ளார ஒரு 18 லிங்க பெருமாள் லிங்க வடிவத்தில் தரிசிச்சுட்டு வந்தோம். ஃபுல்லாக சின்ன சின்ன கோவிலாக அமைச்சிருந்தா கார்டன் ஏரியாவாக இருந்துச்சு. ரொம்ப பார்க்க அழகாக இருந்துச்சு. நாங்களும் அங்கே போயிட்டு சாமிலாம் கும்பிட்டோம். நிறைய பேர் வந்திருந்தா அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு நிம்மதியாக சாப்பிட்டு போனால் பிரசாதம்லாம் கொடுத்தா நாங்களும் ஒரு சக்கரை பொங்கலும் ஒரு புளியோதரையும் வாங்கிட்டு சாப்பிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைபரே பண்ண மாட்டேங்கிறீங்க. பாய்.